குரட்டை எதனால ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான வழிகளை நம்ம பார்க்கலாம். நம்ம எப்பவுமே தூங்க போகும் பொழுது நமது கழுத்து தசைகள் தளர்வடையும். சில நேரங்கள்ல அவங்க மிகவும் நிதானமாக இருக்கலாம். இது நம்மளோட மேல் சுவாச பகுதிய மூக்கு மற்றும் தொண்டை நுரையீரலுக்கு போதுமான காற்று பயணிக்க முடியாத அளவுக்கு குறுகியதாக மாறுது. இது நிகழும் பொழுது சுற்றியுள்ள திசுக்கள் அதிர்ச்சி அடையும் மற்றும் ஒலிகளை ஏற்படுத்தும் பொழுது அதை நம்ம குரட்டைன்னு சொல்றோம். உங்கள் சுவாச பாதை குறுகலாக, அதிர்வு அதிகமாக, சத்தமாக குரட்டை விடுகிறது. நம்மளுக்கு அது தெரியாது. உங்களோட நண்பர்களுக்கோ அல்லது உங்கள் துணைக்கோ தொல்லை கொடுப்பதை தவிர குரட்டையானது நீங்க தூங்கும் விதத்தையும் பாதிக்கிறது. இது உங்களோட தூக்கத்தின் தரத்தையும் குறைக்கும். தூக்கத்துல மூச்சு திணறல் ஏற்படலாம் அல்லது நாள்பட்ட தூக்கமின்மைக்கும் அது வழிவகுக்கும். எப்போதாவது காலையில எழுந்ததும் களைப்பாகவும் வெறித்தனமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு ஓய்வு கிடைத்தது போல உணர்வில்லையா? குரட்டை காரணமாக இருக்கலாம். இந்த ஷார்ட்ஸோட முழு வீடியோவை நீங்க பார்க்க நினைக்கிறீங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை பிரஸ் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.